ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு லித்தோன் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஜலதோஷமும் இருமலும் எப்படி சரி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லித்தோன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1, துளசி ரசம். துளசி நல்ல ஒரு ஆரோக்கியமான மூலிகை. இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இதில் நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜலதோஷம் நீங்கிடும். அதே போல் இஞ்சிலையும் நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஜலதோஷம் நீங்கிடும். டிப்ஸ் நம்பர் 2, துளசியோட சாறையும் இஞ்சியோட சாறையும் சம அளவு எடுத்து ஒரு 3 நாளைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஜலதோஷம் சீக்கிரமாக சரியாயிடும். டிப்ஸ் நம்பர் 3, சீரகத்தை பொன்வறுவலாக வறுத்துட்டு அதை பவுடர் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் பனவெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஜலதோஷமும் சீக்கிரமாக குறைஞ்சிரும், இருமலும் குறைஞ்சிடும். டிப்ஸ் நம்பர் 4, வெத்தலையோட சாறு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சுக்குவும் மிளகும் போட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அதை வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் பனற்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக ஜலதோஷம் நீங்கிடும். டிப்ஸ் நம்பர் 5, மஞ்சளை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் எடுத்து அது தண்ணீர் ஊற்றி நல்லா காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை பனற்கற்கண்டோ போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஜலதோஷம் சரியாயிடும். டிப்ஸ் நம்பர் 6, கரிசலாங்கண்ணியோட சாறில் கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக ஜலதோஷம் குறைஞ்சிரும். டிப்ஸ் நம்பர் 7, தூதுவளை இலையில் ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக ஜலதோஷம் குறைஞ்சிரும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லித்தோன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ, பாய், டேக் கேர்.